ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாங்க. வாங்க. சுட சுட வடித்த சாதம், இது கூடவே என்னோடய ஃபேவரட் பொட்டேட்டோ ஃப்ரை, கொள்ளு ரசம் சளிக்கு ஏற்ற மாதிரி, இது கூடவே சாம அரிசி கஞ்சிங்க. என்னோடய ஸ்கூலுக்கு வந்துட்டு லஞ்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாதம், இதுக்குள்ளே வந்துட்டு நெய் சேர்த்திருக்கா, கொள்ளு பருப்புக்கு டேஸ்டியாக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக கொள்ளுப்பருப்பு, லெமன் ஜூஸ் வந்துட்டு ஜூஸும் சுகர் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேங்க. ஸ்கூலுக்கு போய் சுடுதண்ணி சேர்த்து குடிக்கும்போது டேஸ்டியாக இருக்கும், அதனால் நாங்கள் ஜூஸ் மட்டும் ஆட் பண்ணிப்போம். இது கூடவே ஸ்நாக்ஸுக்கு நட்ஸ் கொஞ்சம், இதெல்லாம் வந்துட்டு நான் சூப்பராக பேக் பண்ணிட்டேங்க. எனக்கு வந்துட்டு பொட்டேட்டோ அம்மா தான் வந்துட்டு கொஞ்சம் போட்டு வச்சுருக்காங்க. எனக்கு வந்துட்டு இது கரெக்டாக இருக்கும். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு கேட்பாங்க, அவங்களுக்குலாம் கொடுத்தேன்னா எனக்கு ஒரு வாரங்க கிடைக்கும். அதனால அவங்களுக்கு கொஞ்சம் வந்துட்டு சேர்த்தி போட்டுக்கிட்டேன். எனக்கு வந்துட்டு கொஞ்சம் கோல்டாக இருந்ததுங்க. எனக்கு வந்துட்டு கோல்டு இருந்தால் கொஞ்சம் மூச்சு விட்றக்க வந்துட்டு கஷ்டமாக இருக்கும். அதனால என்னால் பேசக்கூட முடியாது. அதனால தாங்க என்னால் வந்துட்டு வீடியோஸ் அப்லோட் பண்ணேன். இனிமேல் நான் வந்துட்டு கண்டிப்பாக வீடியோஸ் வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். எனக்கு ஸ்கூலுக்கு வந்துட்டு லஞ்செல்லாம் வந்துட்டு நான் சூப்பராக பேக் பண்ணிட்டேங்க. பேக் பண்ணிவிட்டு அம்மா வந்துட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் வந்துட்டு போட்டு தந்தாங்க. அம்மா போட்டது தந்ததுக்கப்புறமா அப்பா வந்துட்டு எனக்கு ஊட்டி விட்டாங்க. நானும் நல்லா சாப்பிட்டாங்க. பொட்டேட்டோ தாங்க நான் அதிகமாக சாப்பிடுவேன். எனக்கு வந்துட்டு இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். Bye. Thank you for watching this video. Tata.